நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்க மக்களே. கணவன் போலீஸ், மனைவி ஐபிஎஸ் அதிகாரி. இந்த ஒரு வீடியோவில் இருக்கின்ற அழகு அதிகாரத்தில் இல்லை, அந்த சல்யூட்டில் இருக்கின்ற மரியாதையிலையும் அன்பிலையும் தான் இருக்குது. மனைவியோட வெற்றிக்கு துணையாக நின்று இன்னைக்கு அவங்க சாதித்ததை பார்த்து ஒரு கணவராக பெருமைப்படுற அந்த தருணம் நிஜமாகவே நெகிழ்ச்சியானது. கடமையும் காதலும் ஒன்றா சேர்ற அழகான தருணம். அதிகாரத்தை விட அன்பு தான் இங்கே ஜெயிச்சிருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக நின்றால் எந்த சிகரத்தையும் தொடலாம். நிஜமாகவே பவர் கப்புள் இவங்க தான். தடைகளை தாண்டி உழைச்சா ஒரு நாள் உலகம் நமக்கு சல்யூட் அடிக்குங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய உதாரணம். விடாமுயற்சி என்னைக்குமே தோற்காது மக்கள். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிங்க, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.